ரீசன்ட் டைம்ல ஆப்பிள் இருந்து வரக்கூடிய MacBook Air M2 லேட்டஸ்ட் வெர்ஷன் நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். இதை பொறுத்த வரைக்கும் 8GB RAM அண்ட் 250GB SSD ஸ்டோரேஜோட வாங்கியிருக்கோம். நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, ஆப்பிள் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம சூஸ் பண்ணது ஸ்டார்லைட் கலர் அண்ட் சார்ஜ் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸேஃப்ல வரக்கூடிய கேபிள்ஸும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூடவே சூப்பரான ப்ராடக்டா இருக்கிறதுனால கலர்ஸ் வந்து ரொம்பவே வைப்ரண்டாகவும் வெரி லுக்கபிளாகவும் இருக்கு. இப்போ நம்ம கவர்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுடைய ஆப்பிள் லோகோ வந்து விசிபிள் ஆகுது. சைடில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே தின்னா கொடுத்துருக்காங்க. ரேர் சைடில் 4 பேட்ஸ் வந்து இருக்கு கீழே வச்சு யூஸ் பண்றதுக்காக ஆன்டி ஸ்கிட்டா. அதே மாதிரி சைடில் வந்து 2 தண்டர்போல்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. 3.5mm ஆடியோ ஜாக் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம ஓப்பன் பண்ண உடனே வந்து சூப்பரான ஒரு யூசர் இன்டர்ஃபேஸ் நமக்கு இந்த ப்ராடக்ட் வந்திருக்குங்க. ரொம்பவே ஃபாஸ்டா இருக்கக்கூடிய ஒரு லேப்டாப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசன்ட் டைம்ல இந்த ப்ராடக்டோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1,20,000 ரூபீஸ்க்கு சேல்ஸ் பண்றாங்க. நீங்க ஆஃபர்ஸ் டைம்ல வாங்கினா இன்னுமே நமக்கு சீப்பா கிடைக்கும். இந்த மாதிரியான நிறைய ஷார்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க.